பாருங்கப்பா, இது வந்து வீலி இலை. வீலி இலைனா இப்படி வந்து நல்லா செழிம்பான ஏரியாவில் நல்லா பாருங்கள், வீலி இலை செழிம்பான ஏரியாவில் எனையாவது இந்த ஒரு குளம் குட்டை இல்லை என்னால் ஓரத்துல நல்லா வளர்ந்து வரும் மாதிரிதான். இது வந்து ஆடு மாடு எதுவுமே திங்காது. ஆனால் வந்து கல்லடப்புக்கு இது நல்லதுப்பா, கல்லடப்புக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து காலையில் வெறும் வகுத்தில் ஒமட்டாவது கொள்ளாது எதுவுமே செய்யாது. காலையில் வெறும் வகுத்தில் இதை வந்து அரைச்சி குடிக்கணும், பசும்பாலில் குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியில் கூட கலக்கி குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீராத்தில் கலக்கி குடிக்கலாம். காலையில் ஆனால் வெறும் குலையில் வெறும் இந்த இதை மட்டும் வச்சு அம்மியிலையும் அரைச்சி சாப்பிட்லாம், இதில் பிச்சிலையும் அரைச்சி கலக்கி குடிக்கலாம். ஒரு மூணு நாள் குடிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து மூணாம் நாள் வந்து எண்ணெயை தேய்ச்சி குடிச்சிடலாம். மூணு நாள் குடிச்சிட்டேன்னா குறைஞ்சது ஒரு வாரத்தில் எந்த பெரிய கல்லாக இருந்தாலும் சரி அதுவாக உடஞ்சி நீரில் வந்துடும்ப்பா, யூரின் போயில் கீழே விழுந்துடும். அது வந்து கல்லறப்புக்கு வந்து நல்ல மருந்துப்பா. இது வந்து இது தெரிஞ்சவோ தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. சரி, நான் வந்து இது வந்து உபயோகப்படுத்தியிருக்கேன், அதனால் உங்களுக்கு தெரியப்படுத்துறப்பா. அது இது வந்து வீலி இலை, இதுக்கு பேர் வந்து வீலி இலை. எங்கே வேணாலும் இது வந்து கிடைக்கும். நிறைய வந்து நல்ல வைய இடத்துக்கள்ல, நல்ல செழிம்பான இடத்துக்கள்ல எங்கே வேணாலும் கிடைக்கும்ப்பா வீலி இலை. இதை பிடிங்க, வெறும் இலை மட்டும்தான் வச்சு அரைக்கணும், வேறு எதுவுமே போட வேணாம். ஒமட்டாவது கொள்ளாது. நம்மளை குடிக்க தக்கிற வச்சு அரைச்சி கலக்கி காலையில் வெறும் விதத்தில் கொடுத்துடணும்ப்பா. அதை வந்து வீலி இலை நல்லா பார்த்துக்குங்க. வீலி இலை இதுக்கு பேர். இது நல்லதுப்பா, உடம்புக்கு நல்லது. கல்லடப்பு வந்து இப்போ எவ்வளவோ காசு பணத்தை கொண்டு போய் ஆஸ்பத்திரி செலவழிக்கிறிய, இது வந்து ஒத்த ரூபா செலவு இல்லாமல் இது வந்து அரைச்சி குடிச்சோம்னு சொன்னால் இது நல்லாயிருக்கும்ப்பா. வீலி இலை நல்லா ஒரு பிடிச்ச ஒடி கணக்குக்கு வச்சு அரைச்சிட வேண்டியது. அரைச்சாச்சுப்பா, அரைச்சு அரைச்சு தண்ணியில் ஊற்றி அம்மியை நல்லா கழுவிட்டு தண்ணிப்பா கலக்காச்சு. எதுவுமே இருக்காது, கசப்பு தன்மை இருக்காது, கடகடன்னு குடிச்சிட வேண்டியதே. இதுதான்ப்பா வீலி இலை.